ஜீப் வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணலை. ஆக்சுவலி இது வந்து பிளான் பண்ணாத ஒரு ஈவெண்ட் தான். நாங்கள் எதிர்ச்சியாக வந்துட்டு இருக்கும்போது இந்த நாங்கள் ஜீப்பை பார்த்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பயங்கரமான ஒரு ஜீப் ரோட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த ஜீப் வந்து யாரோட ஜீப் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அண்ணனை வந்து எதிர்ச்சியாக பார்த்து ஆனால் உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி, ஹாப்பியாக இருக்குது, ஜீப்பை ரிவ்யூ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டோம். அவர் வந்து தாராளமான தம்பி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த விஐபி வந்து வேறு யாரில் தஞ்சாவூர்கார் தான். அந்த விஐபி யாருங்கிறத வந்து இந்த வீடியோ பார்த்து ரிவீல் பண்ணிக்கோங்க. அதோட இந்த ஜீப்போட ஃபுல் ரிவ்யூவும் நான் தரேன். இந்த ஜீப் வந்து பஞ்சாப்லேருந்து வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இவர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை ஃபுல்லாகவே வந்து அங்கே ரெடி பண்ணி இங்கே வந்து அங்கேருந்து இங்கே பை கொரியரில் வந்து அனுப்பிச்சுட்ருக்காங்களாம். இது பாடி மட்டும் தான் ஜீப் ஓடுது. உள்ளே இருக்க இன்ஜின் வந்து பேலரோ. அது இதோட கியர்ஸ் வந்து 4 வீல் டிரைவு, ஃபார்ச்சுனோட கியரு, ஒன்றுமே வேறு பார்ட்ஸ் வச்சு வந்து மாற்றிருக்காங்க. அது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எவ்வளோ பெரிய டயர் பாருங்கள், டிராக்டர் டயர் மாதிரி இருக்குது. நம்ம தஞ்சாவூர் வந்து வில்லேஜ் தாங்க. இங்கே வந்து டிராக்டர் தான் வந்து இந்த மாதிரி போகிறத பார்த்தோம். காரில் வந்து வெயிட்டாக போகிறத வந்து இங்கே தான் பார்க்குறோம். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள இருக்கலாம். சம்பவம் பண்ண போகிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டையில் மாட்டிக்கிச்சு. இதை இப்படி பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணலான்னு எதிர்பார்த்தோம். நம்ம அதுக்கு இன்ட்ரோ வரலங்க. வரல விடுங்க, வீடியோலாம் போகலாம். சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். நல்ல மனுஷனாக இருக்காரு, ஜாலியாக பேசுகிறாரு. கொஞ்சம் கூட நடிக்கிறோம். நம்ம வந்து சினிமாவில் போய் கௌரவமாகவே. ஆமாம் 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 ஆமாம். மழை வர பேசிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு இப்போ பஞ்சாப்னு போட்டுருக்கு, அங்கேருந்து இறக்கி போகிற. ஆமாம் ஆமாம். படத்தில் இருக்க மாதிரி ஆளுங்க வந்து எல்லாம் தரசாக இருக்காரு. டயரை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், டயர் பாருங்க எவ்வளோ பெரிய டயர்னு. அந்த வண்டியில் போயிட்டுருக்காரு, நாங்கள் ஸ்ப்ளெண்டரில் போயிட்டுருக்கோம். அண்ணன் வந்து கேட்டோடனே நாங்கள் யூடியூப் சேனல் வச்சு ரிவ்யூ போட்டுக்கன்னு சொன்னோடனே ரொம்ப ஹாப்பியாக வந்து போட்டுக்கங்கிட்டாரு. எங்களுக்கு கையும் ஓடல காலம் ஓடல, பயங்கர ஜாலியாக இருக்குது. இந்த ஹாப்பியான வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே நீங்களும் இந்த வீடியோ நடிக்கிறீங்க. ஓகே ஓமா. பயங்கரமாக சேரடிக்க போகுது. இப்போ சேரடிக்காம பையன் ஓடுறாரு. ஆமாம்.
வீடு பார்த்தீங்களா கோயில் மாதிரி இருக்கு. மழை வர பாருங்க. இந்த வண்டியை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்போ யார் வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரோ வந்துடுச்சே. இன்னைக்கு எங்களுக்கு 3 விஷயம் அன்எக்ஸ்பெக்டட் நடந்தது. ஒன்று செலிபிரிட்டி அண்ணன், ரெண்டாவது இந்த காரு, மூணாவது அங்கே பாருங்கள் ரெயின்போ. எவ்வளோ அழகாக பின்னாடி ரெயின்போ வந்துருக்கு பாருங்கள். எப்போவுமே மழை பெய்யும் போது வெயில் அடித்தா நல்லா வந்து ரெயின்போ வரும். ஆப்போசிட்டில் வெயில் அடிக்குது, பின்னாடி மழை பெய்யறதுனால இந்த ரெயின்போ சூப்பராக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணோம். அதனால் செலிபிரிட்டி அண்ணனை பற்றி நாளைக்கு ரிவீல் பண்ணுறேன். ஒரு இன்ட்ரோக்காக இந்த வீடியோ வச்சுக்கோங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இந்த செலிபிரிட்டி யாருங்க தான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த வெஹிக்கிளை பற்றியும் ஃபுல்லாக ரிவீல் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்மளை கொஞ்சம் டெவலப் பண்ணி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பை டியர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த ஃப்ரெண்ட்ஸு இவங்க தாங்க. ஐ வில் மென்ஷன் தேர் நேம்ஸ் டூ. அவங்க பேரை மென்ஷன் பண்ணுறேன். இந்த தம்பி பேர் வந்து நவீன்குமார், இவர் வந்து சூர்யா தம்பி, இது வந்து ஸ்ரீ தம்பி. இந்த வீடியோலேயே ரொம்ப முக்கியமானவர் இவர் தான், ராஜேஸ்வரன் மாப்பிள்ளைங்க. See you all in the next video. Thank you dear friends. Bye bye.